ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நியூ பென் ஃபியர்ஸ் 3 ஃபிஷிங் ரீலை வச்சு ஒரு ஜிடி லேண்ட் பண்ண போகிறோம். அதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கிறது 10 ஃபீட்டு மிச்சல் ஃப்ளூயிட் ராடு, அப்புறம் நம்ம பென் ஃபியர்ஸ் 3யோட 4000 சைஸ் ரீலு, சீக்னைட் மான்ஸ்டர் 30 LB 0.23 mm பிரைடு. அதுக்கு லீடர் என்ன பார்த்தீங்கன்னா 0.60 கிளைமேக்ஸ் மோனோ லைன் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் சைனீஸ் சிங்கிங் லூரு 28 கிராமு. இன்றைக்கி கடல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்ல ப்ளூ கலரில் கரையில் கொஞ்சம் கலங்களாக இருந்துச்சு. கடல் ஃபுல்லாக எற மீன் கூட்டம் தான். எங்கே போட்டாலும் எற மீன் தான் கிடந்துச்சு. ஸோ அதனால் எந்த நேரமும் நமக்கு ஜிடி ஸ்ட்ரைக் இருக்கும். தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்த இந்த மாதிரி எற மீன் கூட்டம் அதிகமாக இருக்குது, கடல் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மீன் எடுக்கும். தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக ஸ்ட்ரைக் இருக்கும். இன்றைக்கி நான் வந்த உடனே பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ சைஸு ஜிடி 2 லேண்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணலாம், நிறைய ஸ்ட்ரைக் இருக்கும் பொழுதுறது அப்படின்ட்டு போட்டேன். இதில் நான் ஒரு ஜிடியை வந்து மிஸ் பண்ணியிருப்பேன். பாருங்கள், அது என்னோடய எரர் தான். ட்ராகை வந்து ரொம்ப லூஸாக வச்சுருப்பேன். நான் என்னென்னா, நேற்று நான் இந்த மாதிரி மீன் பிடிக்க வந்திருக்கும்போது ஒரு பெரிய ஜிடி ஒன்று ஸ்ட்ரைக் பண்ணிச்சு. அப்போ ட்ராக் கொஞ்சம் டைட்டாகவே இருந்துச்சு. ரொம்ப டைட்னு இல்லை, கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு. அது நல்லா உதறிச்சு. ஸ்னாப்பை வளைச்சிட்டு லூரை கொண்டு போயிட்டு என்கிட்ட இருந்ததே இது ஒன்று தான். இங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது லூர். நல்ல ரிசல்ட் உள்ள லூர். எங்கேயாவது கிடச்சா சொல்லுங்கள். FI ஃபிஷிங்னு போட்டு இந்த கவரில் இருக்கும். பக்கத்தில் ஒருத்தட்டு வந்து வாங்கி இதை போட்டேன். நல்லா ஸ்ட்ரைக் இருந்துச்சு. கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு பெரிய ஜிடி மிஸ் பண்ணியிருப்பேன். அப்புறமா ஒரு ஜிடியை லேண்ட் பண்ணியிருப்பேன். நேற்று கிளம்புன மாதிரி கிளம்பி வராமல் பாருங்க. சேரகம் அது அடிக்குதுதா, அந்த அடிக்குது பாருங்க. அது ஒன்றும் இல்லை. என்னாச்சு, கீழே வந்துட்டா? இப்போ அதில் தேரங்க கிளம்பிச்சு, இற அடிச்சது அப்படியே அமைங்கிருச்சு. 2 பேர் கிளம்பி வந்தான். இந்த வந்துட்டா கிடது. இந்த அடிச்சான், அடிச்சுட்டு
என்ன விட்டுருச்சா? ஐயோ தட்டிருச்சு. டிராக் லூஸாக தானே இருந்துச்சு. கொஞ்சம் லூஸ் விட்டே தம்பி. இந்த அடியா பார்த்து எடுத்து. ஐயோ எடுத்து விட்டுச்சு. நல்ல சைஸாக தான் இருக்கும் பொழுது. இன்னும் டைட் வைக்கவா?